ஓகே, ஆல்ரெடி 6 ஸ்டெப்ஸ் பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஸ்டெப் 7 எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸ்டெப் 7ல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே மேலே வந்து எல்லோ கலரை ப்ளேஸ் பண்ணணும். அதாவது எப்படி வந்து எல்லோ கார்னர்ஸை ஓரியன்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த எல்லோ எப்படி மேலே கொண்டுட்டு வர போகிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சிங்கிள் அல்காரிதம் தான், என்னென்னா R', D' or D. ஸோ எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ இது என்னென்னா, இந்த எல்லோ மேலே வர வரைக்கும் அந்த சேம் அல்காரிதமாக நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ என்னென்னா R', D' or D. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா எல்லோ, ப்ளூ, ரெட். ஸோ எல்லோ மேலே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு சைடில் வந்து அதே போல் கரெக்ட் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுங்கள், யூ ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இங்கே இருந்தது இதை வந்து நான் இந்த சைட் கொண்டுட்டு வந்து இந்த சேம் ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறேன். ஸோ என்ன அப்படின்னா R', D' or D. ஸோ அந்த இந்த எல்லோ வந்து இந்த இடத்துல வர வரைக்கும் அந்த அல்காரிதமாக நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ வந்துடுச்சு எல்லோ. அதுக்கப்புறம் வந்து எல்லோ வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆரஞ்சு இங்கே வரணும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அப்பர் லேயரை ஆன்டி கிளாக் வைஸில் அப்பர் லேயரை கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணிக்கணும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.